ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு கோல்டு ஸ்லைம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு பவுல் எடுத்துட்டேன். பவுலில் 5 ரூபாய் ஃபெவிகம் 2 ஆட் பண்ணிக்கலாம். 2 ஃபெவிகமுக்கு 50 ml வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு ஃபுட் கலர் ஆட் பண்ணிட்டு கொஞ்சோண்டு கோல்டன் கிளிட்டர் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு போராக்ஸ் ஆக்டிவேட்டர் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஸ்லைம் வருதை நீங்களே பார்க்கலாம். ஃபைனலி நம்ம கோல்டன் ஸ்லைம் ரெடி ஆகிடுச்சு. இந்தமாரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.